2024 ராகுல் காந்தி பிரதமர் ஆவாரா? 24 2024 அடுத்த எலெக்ஷன் வருது இல்லை, பார்ப்போம். அந்த நல்லது. ஏன்னா ஓரளவுக்கு மாற்றம் கிடைக்குதான்னு பார்ப்போம். விலைவாசிகள் எல்லாமே பெட்ரோல்லேருந்து எல்லாமே வந்து விலைவாசிகள் அதிகமாக அதாவது ரொம்ப வெறுப்பாகுது சார். ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய தான் ஒரு ஆட்சி இருக்கணும் மொழிய, மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருந்தால் அது வந்து ஆட்சி கிடையாது சார். அது வந்து ஏன்னா இருக்க என்ன பின்தங்கி தான் போகிறாங்களோ ஒழிய முன்னேறின மாதிரி கிடையாது சார். எதுவுமே மக்கள் முன்னேற்றம் கிடையாது. எங்கே முன்னேற முடியுது? ராகுல் காந்தியின் ஒற்றுமை நடைப்பயணம் வந்து வெற்றி பெறுமா? கண்டிப்பாக வெற்றி பெறும். ஏன்னா இப்போ இருக்கிறதுல வந்து எல்லாருமே அவர் வரணும் தான் நாங்களாம் நினைக்கிறோம். நானே அதான் நினைக்கிறேன், அவர் வந்தால் நல்லாயிருக்கும். ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு விரும்புறீங்களா? கண்டிப்பாக. எல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. அவர் வந்தால் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஏழை மக்கள், இந்திய மக்களுக்கு நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து இருக்குது. அதுதான் சொல்கிறேன்ல, இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டு எல்லாருமே கேட்டு பாருங்கள் இந்த கேள்வி. அவங்க சொல்லுவாங்க அவர் வரணும் தான் என்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய ஆசையும் கூட. ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னா நீங்கள் விரும்புறீங்களா? கண்டிப்பாக போடுவோம். ஏன் அப்படி சொல்கிறீங்க? காங்கிரஸ் ஆட்சிக்கு இந்த ஆட்சிக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து எப்படின்னா ஜிஎஸ்டி போடுறாங்க. இந்த டீசல் பெட்ரோல் மட்டும் ஜிஎஸ்டி வர மாட்டேங்குது. 300 ரூபா இருந்தது அப்போ கேஸு, இன்றைக்கி 1110 ரூபா கேஸ். டிஜிட்டல் ஆகிறேன் இருக்கிறவங்க டவுசர் ஆகும். எனக்கு மாற்றத்தானே எதிர்பார்ப்பாங்க. நடைப்பயணம் வந்து வெற்றி பெறுமா? வெற்றி பெறும். வெற்றி பெறுமா? வந்தால் சந்தோஷம்தான். ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க? ஆமாம். ஏன் விரும்புகிறீங்க? எங்களுக்கு சந்தோஷம்தான் வந்தா. பார்ப்போம், இதில் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டோம், அதில் கொஞ்ச நாள் வாழ்ந்து பார்ப்போமே. ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? விரும்புகிறீங்களா? விரும்புகிறேன். விரும்புகிறீங்களா? ஏன் விரும்புகிறீங்க அவர் பிரதமர் ஆகணும்? ராஜீவ்காந்தி அவங்க அப்பா அப்போ ஆட்சி பண்ணாங்க, இப்போ அவரும் பண்ணுவாருன்னு நம்புகிறோம். ராகுல் காந்தி பிரதமர் ஆவதற்கான தகுதியானவரா? அவருக்கு வந்து தகுதியானவர் தான். அவங்க குடும்பமாக இருந்தவங்க தானே. ராகுல் காந்தி வந்து ஒற்றுமைக்கான சுற்றுப்பயணத்தை தமிழ்நாட்டில இருந்து துவங்கியிருக்காரு. அது எனக்கு தெரியுங்களா? காங்கிரஸ் சென்ட்ரலில் வர்றது நல்லதுன்னு தாங்க நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் வந்து 70 வயசு ஆகுது. இவ்வளோ காலத்தில் இந்திரா காந்தி இருக்கும்போதும் பார்த்துருக்குறேன், அதுக்கு முன்னாடி இருந்தும் பார்த்துருக்கேன். நேரு இறந்த இதுலேருந்து நான் பிறந்து ஸ்கூல் படிக்கிற நிலமை. அப்போருந்து பார்க்கும்போது இவங்க சென்ட்ரல் செய்கிற இது வந்து கண்டிஷனாக இருக்கிற மாதிரி இருக்குது ஒவ்வொரு செயல்லையும். ஆனால் காங்கிரஸ் அந்த அளவுக்கு கிடையாது, கண்டிஷன் கிடையாது, ஃப்ரீயாக விட்டாங்க. ஜனங்களை வந்து கஷ்டப்படாத அளவுக்கு கொண்டு வருவாங்க. 2024 வந்து ராகுல் பிரதமர் ஆவாரா? ஆகணும்னு தான் நினைக்கிறோம். 2024 ராகுல் காந்தி பிரதமர் ஆவாரா? வாய்ப்பு இருக்குது. எப்படி வாய்ப்பு இருக்குன்றீங்க? அதான் இப்போ அதுக்கான இதை ஆரம்பிச்சிட்டாருன்னா இன்னும் 2 வருஷம் எலெக்ஷன் இருக்குது, அதுக்கான அஸ்திவாரம் போட்டார்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். ராகுல் காந்தி பிரதமர் ஆவதற்கான தகுதியானவரா? அவர் ஒன்றும் தெரியாதுன்ட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படி தான் சொல்கிறாங்க. ஆட்சி கொடுத்து பார்த்தா தானே தெரியும். அவர் வந்து எதுவும் பிரதமராக இருந்து இன்னும் யாரும் பார்க்கல. ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தான் அவர் என்ன பண்ணுறாருன்ற மாதிரி நமக்கு தெரியும். ஒற்றுமைக்கான நடைப்பயணம் வந்து வெற்றி பெறுமா? தெரியலங்க ஐயா, சுத்தமாக இது இல்லை. ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா? அதுலேயும் எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை. ஏன் அப்படி சொல்கிறீங்க? இப்போ யார் வந்தாலும் எனக்கு இது தெரிஞ்சு நம்ம வந்து எதிர்பார்த்து தான் ஓட்டு போடுறோம். ஆனால் யார் வந்தாலுமே வந்து அதை செயல்படுத்துகிற மாதிரி தெரியல. அவங்கவுங்க ஆதாயத்தை தான் பார்த்துக்கிற மாதிரி தெரியுது. 2024 வந்து ராகுல் வந்து பிரதமர் ஆவாரா? தெரியல, மக்களோட நிலைப்பாடு எப்படின்னு தெரியல. வந்து ராகுல் காந்தி இந்த ஒற்றுமைக்கான நடைப்பயணம் வந்து வெற்றி பெறுமா? நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் ராகுல் காந்திக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது? ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நல்லா தான் இருக்குன்னு தெரியுது. ஆமாம், அவங்க வந்து இளைஞர்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ராகுல் காந்தியின் இந்த ஒற்றுமைக்கான நடைப்பயணம் வந்து வெற்றி பெறுமா? நல்லது தான், நாட்டுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. ஒற்றுமையாக இருக்கணும் தான் நம்ம எல்லாமே அனைவரும் வேண்டிக்கிறோம். சற்றுமுன் டைம்ஸ் சோசியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.